ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு நேராக போய் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் எடுத்து கால் பண்ணி உடனே புக் பண்ணலான்னு சொல்லி பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள். என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்பர் வீடியோவில் தான் கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு உங்களெல்லாம் உங்களால் அடாப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் மட்டும் உங்களுக்கு கால் பண்ணி அந்த டாகை நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உங்கள்கிட்ட இருக்க டாக்ஸுக்கு சேல்ஸ் வீடியோ அல்லது அடாப்ஷன் வீடியோ போடணும் அப்படின்னா dheenathinesh@gmail.com மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். உங்களோட டாக்ஸுக்கு ஃப்ரீயாகவே வீடியோ நான் பண்ணி தருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறையா பேர் டாக் வெல்ஃபேருக்கு டொனேஷனும் பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தது அப்படின்னா அந்த dheenathinesh@gmail.com மெயிலுக்கு மெயில் பண்ணிடுங்க. ஃபர்தராக டொனேஷனுக்கு என்ன பண்ணணுங்கிற ஸ்டெப்ஸ் நான் சொல்லுவேன். இது மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டாக் வாங்கணும் அப்படின்னு நினச்சி தேடிட்டு இருந்தாங்கனாலோ அவங்கள்ட்ட டேரெக்டாக ப்ரீடர்ஸ்டையோ அல்லது ரீட்டைலர்ஸ்டையோ போக விடாமல் நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணி இங்கே ஃப்ரீயாகவும் டாக் எடுக்கலாம், அது மாதிரி கம்மியான ப்ரைஸில் டாக் எடுக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோ ஸ்டோரிஸ், ஷார்ட்ஸ், அப்புறம் போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உங்களால் நல்ல டாக்ஸ்லாம் உங்களால் அடாப்ஷன் பண்ண முடியும். வாங்க இப்போ அடாப்ஷனுக்கு வந்திருக்க இந்த லேப்ரடார் இப்போ பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த லேப்ரடார் 3 இயர் ஓல்டு மேல் டாகு. அது மாதிரி நல்ல குவாலிட்டியான பப்பி வித்து கேசிஐ சர்டிஃபிகேட்டோட இந்த டாக் ஓனர்கிட்ட இருக்குது. இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா சென்னையிலேருந்து இந்த டாக் இப்போ அடாப்ஷனுக்கு கொடுக்க போகிறாங்க. அவங்க ஏதோ பர்சனல் ரீசன்னால் அவங்களால டாக் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொல்லி இந்த டாக் கொடுக்குறாங்க. ஃபுல்லி வேக்சினேட் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த டாக் இப்போ நல்ல ஹெல்தி கண்டிஷனில் நல்ல ஆக்டிவாகவும் இருக்குது. அது மாதிரி டாக்ஸுக்கு கொஞ்சம் பேசிக் ட்ரைனிங்ஸும் நான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான வீடியோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே ரெஃபர் பண்ணுறதுனால ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த டாக் ஓனர் யார்கிட்ட அடாப்ஷன் கொடுக்கலான்னு நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி யாரும் ஒருத்தவங்க வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு இவங்க டாக் அடாப்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடியே டாக் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதா சொல்கிறாங்க. மற்றபடி ப்ரீடர்ஸ், ரீட்டைலர்ஸ்க்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் எப்போயாவது நினச்சாங்கன்னா பக்கத்தில் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க பாசமாக வாங்கி வளர்த்துருக்காங்க. ஸோ இவங்களோட ஹவுஸ் ஓனர் பிரச்சனைங்கிறனால இவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை. ஸோ வேறு ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்து இந்த டாகை பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது மாதிரி சென்னையில் யாராச்சும் இந்த டாக் அடாப்ஷன் பண்ண முடியும், நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டாகை போய் அடாப்ஷன் பண்ணுங்கள். இந்த டாக் அடாப்ஷன் பண்ணுறதுக்கான கான்டாக்ட் டீட்டெயிலை நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். இவங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த டாகை முடிஞ்சவங்க அடாப்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ டாகை பொறுத்தவரை எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை, பக்காவான டாக் தான், அதுவும் சர்டிஃபைட் டாகு உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. ஸோ நல்லா பார்த்துக்கக்கூடியவங்க இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பீங்க, ஒரு நல்ல மேல் டாக் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ சான்ஸை மிஸ் பண்ணாமல் இந்த டாகை அடாப்ஷன் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்மளோட சேனலில் ரெகுலராக ஃப்ரீ டாகோட அடாப்ஷன் வீடியோஸ் மற்றும் கம்மியான ப்ரைஸில் சேல்ஸ் வீடியோஸ்லாம் நான் போட்டுகிட்டே வரேன். அதுக்கான வீடியோ லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த டாக் சேல்ஸ் ஆகிட்டாலும் பரவாயில்ல, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நான் அப்டேட் பண்ணுற ரீசன்ட் வீடியோஸோட லிஸ்ட் அதில் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அப்லோட் பண்ண டாக்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். அதை பார்த்து எடுத்து அந்த ஓனரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டாக்ஸ் அடாப்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான கான்டாக்ட் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. dheenathinesh@gmail.com மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.